எம்எஸ் குமரி ஃபிஷ் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட எம்எஸ் குமரி ஃபிஷ் மார்ட்டில் என்னென்ன மீன்கள்லாம் எடுத்துருக்கோன்னு வாங்க பார்க்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான நெய் மீன், 3.5 கிலோ சைஸ் நெய் மீன், அதோட துண்டு தான் நெய் போட்டிருக்கிறோம். அப்புறமா மஞ்சப்பாறை, பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு. அப்புறமா குதிப்பு வந்திருக்கு, கிலோவுக்கு 8-10 நிற்கக்கூடிய சைஸ் குதிப்பு. அப்புறமா சாலை, நல்ல பெரிய சைஸ் சாலை. அப்புறமா வெலை மீன், கிலோவுக்கு 4 நிற்கக்கூடிய சைஸ் வெலை மீன். வெள்ளைச்சூரை வந்திருக்கு, எல்லோ ஃபின் டியூனான்னு சொல்லுவாங்க, அதோட துண்டு போட்டிருக்கிறோம். அப்புறமா நெய் மீன்லேயே முழு மீனாகவும் கொடுத்துருக்குறோம், 1.5 கிலோ 2 கிலோ சைஸ் மீன். அப்புறமா கருப்பு ஓவல் வந்திருக்கு, கிலோவுக்கு 3-4 நிற்கக்கூடிய சைஸ் கருப்பு ஓவல். அப்புறமா கனவா வந்திருக்கு, ஒயிட் ஸ்குட்டுன்னு சொல்லுவாங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷான கனவா எப்படி இருக்குது பாருங்கள். அதுவும் தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்மளோட எம்எஸ் குமரி ஃபிஷ் மார்ட்டில் ஆர்டர் பண்ணுவாங்க. 8807020404 அப்படிங்கிற நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.